guys, இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். ஸோ நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அண்ட் இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம வந்துட்டு ஒரு சூப்பரான வீடியோ தான் வந்துட்டு பார்க்க போகிறோம். அதாவது கண்டிஷ்னர் எப்படி ப்ரிப்பேர் பண்ணலாம் அண்ட் அதோட பெனிஃபிட்ஸ்லாம் என்ன, நம்ம நேச்சுரலாக ப்ரிப்பேர் பண்ண போகிறோம் இல்லையா. ஸோ அதோட பெனிஃபிட்ஸ்லாம் என்ன, இது வந்துட்டு எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி வீடியோலாம் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் உங்களுக்கு கண்டிஷ்னர்னால் என்ன அப்படிங்கிறது ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கும் இல்லையா. ஸோ நம்மளோட ஹேரில் அப்ளை பண்ணக்கூடிய ஒரு ப்ராடக்ட் தான் வந்துட்டு கண்டிஷ்னர் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இதை வந்துட்டு நம்ம கடையில் வாங்கி யூஸ் பண்ணக்கூடிய கண்டிஷ்னர்லாம் நமக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ் கிடைக்குதுன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நம்மளோட ஹேரை வந்துட்டு நல்லா ஸ்வெட்லேருந்து க்ளீன் பண்ணுது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அண்ட் அதே மாதிரி நம்ம ஹேரை வந்துட்டு நல்லா சாஃப்டாக ஷைனியாக வச்சுக்கிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணுதாமா. அண்ட் அது மட்டும் இல்லாமல் நம்ம ஹேரை வந்துட்டு ட்ரை ஆகாமல் அப்புறம் டல்லாக இல்லாமல் நிறைய ஹேர் ஸ்டைல்ஸ்லாம் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ கண்டிஷ்னரை நம்ம ஃபர்ஸ்ட்டு முறையாக எப்படி அப்ளை பண்ணோம் அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். ஸோ கண்டிஷ்னர் பார்த்திங்கன்னா நம்மளோட ஹேரில் மட்டும்தான் வந்துட்டு அப்ளை பண்ணுவோம். நம்ம ஹேரில் இருக்க ரூட்ஸு அண்ட் ஸ்கேல்ப்பு இதிலலாம் வந்துட்டு அப்ளை பண்ணோன்னா நம்மளோட ஹேர் ஃபாலுக்கு நிறையா சான்சஸ் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வந்துட்டு இந்த கண்டிஷ்னரை எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுங்கிறத வாங்க பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் பார்த்திங்கன்னா நம்ம வந்துட்டு ஒரு 1 பவுல் ஆஃப் பாயில்டு ரைஸ் வந்து எடுத்துக்கலாம். ஸோ அது கூடவே நீங்கள் வந்துட்டு நார்மலாக என்ன வாட்டர் யூஸ் பண்ணுவீங்களோ அந்த வாட்டரில் பார்த்திங்கன்னா நான் வந்துட்டு நல்லாவே ஊற வச்சுக்கலாம். ஸோ இது வந்துட்டு நம்ம 10 மினிட்ஸ்க்கு கிட்டத்தட்ட ஊற வச்சுக்கணும். 10 மினிட்ஸ் இல்லைனா 10 மினிட்ஸ்க்கு மேலே கூட நீங்கள் வந்துட்டு ஊற வச்சுக்கலாம். அது வந்துட்டு நல்லா சாஃப்ட் ஆகணும் இல்லையா. ஸோ சாஃப்ட் ஆகிற வரைக்கும் நம்ம வந்துட்டு நல்லாவே ஊற வச்சுக்கலாம். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா அரிசி வந்துட்டு நல்லாவே ஊறிடுச்சு. இதை பார்த்திங்கன்னா நான் வந்துட்டு இந்த மாதிரி ஒரு மிக்ஸி ஜாரில் வந்து மாற்றிக்கிறேன். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வந்துட்டு ரைஸ் எல்லாமே போட்டாச்சு இல்லையா. அண்ட் அது கூடவே நம்ம ஊற வச்சுருந்தா வாட்டரையும் இதில் வந்துட்டு ஆட் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு அந்த வாட்டர் பத்தலை அப்படின்னா எக்ஸ்ட்ரா வாட்டர் கூட நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம். ஸோ இப்போ வந்துட்டு இதை அரைச்சிட்டு வந்துடலாம். ஸோ இதை வந்துட்டு உங்களுக்கு பார்த்த உடனே தெரிஞ்சிருக்கும். ஸோ கண்டிஷ்னர் மாதிரியே ரொம்ப ரொம்ப சாஃப்டான டெக்ஸ்சராக இருக்குது. அண்ட் நம்மளோட ஹேரில் அப்ளை பண்ணுறதுக்கும் ரொம்பவே சூப்பராக இருக்கும்னே சொல்லலாம். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா நம்மளோட கண்டிஷ்னர் வந்து சூப்பராக தயாராகிடுச்சு. ஸோ இப்போ பார்த்திங்கன்னா இது வந்துட்டு கண்டிஷ்னரோட டெக்ஸ்சரில் வந்துட்டு வந்துருச்சு இல்லையா. ஸோ உங்களுக்கு இன்னும் கூட வாட்டர் ஆட் பண்ணோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து வாட்டர் ஆட் பண்ணிக்கலாம். அண்டு அதே மாதிரி உங்களுக்கு லிக்விடாக வேணும் அப்படின்னு நினச்சிங்களாலும் நீங்கள் கண்டிப்பாக வாட்டர் வந்து ஆட் பண்ணி அப்ளை பண்ணிக்கலாம். அண்ட் இதில் இன்னொரு பெனிஃபிட்டும் இருக்குது. ஸோ என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நம்ம ஹேர் பேக்காக கூட இது வந்துட்டு அப்ளை பண்ணிக்கலாம். நம்மளோட ஹேர் வந்துட்டு ரொம்பவே சாஃப்டாக அண்ட் ரொம்பவே சூப்பராக இருக்குன்னே சொல்லலாம். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா நம்மளோட கண்டிஷ்னர் வந்து ரொம்பவே சூப்பராக தயாராகிடுச்சு. அண்ட் நீங்கள் வந்துட்டு கண்டிஷ்னரை இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி கூட யூஸ் பண்ணலாம். அதாவது இது பார்த்திங்கன்னா வந்துட்டு 1 டேவே வந்துட்டு யூஸ் பண்ணிடும். இப்போ இன்றைக்கி தான் நீங்கள் வந்து ப்ரிப்பேர் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வந்துட்டு நாளைக்கு காலையில் ஹேர் வாஷ் பண்ணுறப்ப நீங்கள் வந்துட்டு இது ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வந்துட்டு இதை வந்து ப்ரிப்பேர் பண்ணியாச்சு இல்லையா. ஸோ இதோட பெனிஃபிட்ஸ்லாம் என்னென்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஸோ ஃபர்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம வந்துட்டு ரைஸ் வாட்டர், அதாவது ரைஸையும் அண்ட் வாட்டரையும் மிக்ஸ் பண்ணி ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். ஸோ இது பார்த்திங்கன்னா நம்ம ஹேரில் அப்ளை பண்ணுறதுக்கான ஒரு நேச்சுரல் வேனே சொல்லலாம். அண்ட் இதில் வந்துட்டு நமக்கு நிறையாவே பெனிஃபிட் கிடைக்குது. நம்மளோட ஹேர் க்ரோத்துக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. அண்ட் ஃப்ரிஸ் ஃப்ரீயாக இல்லாமல் இருக்கிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணுன்னே சொல்லலாம். ஸோ ஃப்ரிஸ்னால் பார்த்திங்கன்னா நம்ம ஹேர் வந்துட்டு சிக் ஆகுது இல்லையா. ஸோ அதில் இருந்து ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணுன்னே சொல்லலாம். அண்ட்
அண்ட் இதை பார்த்திங்கன்னா வேர்ல்டில் சைனா, ஜப்பான், அப்புறம் சவுத் ஏஷியா இந்த மாதிரி கண்ட்ரீஸ்லாம் பழங்காலத்துலேயே இந்த மாதிரி ரைஸ் வாட்டர்லாம் யூஸ் பண்ணி அவங்க ஹேரை வந்துட்டு இந்த மாதிரி தான் மெயின்டைன் பண்ணிட்டு வராங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. அண்ட் இதில் இருந்து என்னென்ன சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட்லாம் சொல்லுங்கள். அண்ட் இந்த வீடியோவை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணிவிட்டு நம்ம ஜாலிவுட் வ்ளாக்ஸை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அண்ட் தேங்க்யூ கைஸ், பாய்.